சார் வணக்கம். ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள் சார். 1 ஏக்கர் புஞ்சை நிலம், ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி சார். இது ஒரு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாகவே இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றி வந்து பென்சிங் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கேட் இருக்கும், மாமரங்கள்லாம் இருக்குது சார். இதை வந்து ஃபார்ம் ஹவுஸாக ரெடி பண்ணலாம். ஒரு 6 மாதத்தில் ஃபார்ம் ஹவுஸ் ரெடி ஆகிடும் சார். இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு நீர்வளம் மிக்க ஒரு ப்ராப்பர்ட்டி சார். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை டு பாண்டிச்சேரி செல்லும் வழியில் கடப்பாக்கம் லிமிட்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது சார் இந்த ப்ராப்பர்ட்டி. செங்கல்பட்டு மாவட்டம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சார். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு செல்லர் சொல்கிற விலை 1 சென்ட் 2 லட்சம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகஷியபிள் உண்டு. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்குன்னா வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் சார். இது போன்ற ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.